Hi friends, welcome to Indian Recipes Tamil. நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான மொறுமொறுப்பான பொட்டேட்டோ பைட்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி, நல்ல ஃப்ளஃபியாக வரும், அதே மாதிரி வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஏதாவது உடனே சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா இதை சீக்கிரமாகவே செஞ்சு சாப்பிட்றலாம். அவ்வளோ சுலபமான ஸ்நாக்ஸு. ஈவினிங் டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே பக்காவான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்பவே கம்மி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஈஸியான டேஸ்டியான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். வேக வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு இது போல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சுருந்தேன். அதை தோல் உரிச்சிட்டு இப்போ நல்லா மசிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. உங்ககிட்ட பொட்டேட்டோ மேஷர் இருந்ததுன்னா அது வச்சு கூட நீங்கள் நல்லா மசிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா மசிச்சாச்சு. ஒரு மாவு மாதிரி நல்லா இது போல் பிசைகிற அளவுக்கு மசிச்சுக்கணும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த உருளைக்கிழங்கை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, இதையும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சாஃப்டான சப்பாத்தி மாவு போல் இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா பிசைஞ்சாச்சு. ஆனால் ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. எடுத்து உருட்ட கூட வரல. அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இதை நல்லா கலந்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எனக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தண்ணி செலவாச்சு. இப்போ மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு பூரிக்கட்டையில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு தூவிக்கோங்க. நீங்கள் மைதா மாவு கூட தூவிக்கலாம். ரொம்ப அதிகமாக தூவிடக்கூடாது. அப்படி அதிகமாக தூவிட்டோன்னா நம்மளுக்கு உருட்டுறதுக்கு வராது. அதனால் கொஞ்சமாக மட்டும் தூவிக்கோங்க. இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல மாவு, அதை 2 உருண்டைகளாக பிரிச்சுட்டு ஒரு உருண்டையை தனியாக வச்சுருங்க. இன்னொரு உருண்டையை இது போல் வச்சு ஒரு சிலிண்டர் போல் ரோல் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா தின்னாக ரோல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இது கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இதிலேருந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம எவ்வளோ சின்ன பீசஸாக கட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போது கட் பண்ணதுக்கப்புறமா இந்த பீசஸ் இருக்குல்ல, இது இந்த அளவுக்கு திக்னஸில் தான் இருக்கும். இதில் நம்ம டிசைன் பண்ணுறதுக்காக ஒரு ஃபோக் வச்சு நல்லா அழுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி கூட இதை பண்ணலாம். இது போல் ஒரு ஃபோக் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு அழகான ஒரு டிசைன் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி. இது எல்லாமே நம்மளோட க்ரியேட்டிவிட்டி. நம்மளுக்கு எந்த ஷேப்புக்கு விருப்பமோ அந்த ஷேப்புக்கு நம்ம பண்ணிக்கலாம். ஃபோக்கே இல்லாமல் நார்மலாக சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி கூட நீங்கள் பொரிக்கலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நான் இதே போல் டிசைனில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போகிறேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்போது ஒரு பேட்ச் பொரிக்கிறதுக்கு தயாராக இருக்குது. எண்ணெயை சூடுபடுத்திடலாம். எண்ணெய் ஒரு சைடு சூடாகிட்டு இருக்கட்டும். இது எல்லாத்தையும் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அப்போ நம்மளுக்கு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காய வச்சு வச்சுருந்தேன். இது நல்லா சூடாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த எல்லாமே நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல பொட்டேட்டோ பைட்ஸு, அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 பக்கம் திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதை எண்ணெய் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா உடனே நம்ம கரண்டி வச்சு கிளறிடக்கூடாது. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். ஒரு 30 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை 2 பக்கமும் திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது நல்லா பூரி மாதிரி உப்பி வரும். நம்ம பானிபூரியெல்லாம் செய்யும்போது அந்த பூரி நல்லா உப்பி வரும்ல, அதே போல் இதுவும் உப்பி வரும். அதே மாதிரி இது கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை நம்ம சூடாகவே சாப்பிட்றணும். கொஞ்சம் ஆறிடுச்சுனாலும் அந்த கிறிஸ்பினஸ் கொஞ்சம் கம்மியாயிரும். இது நல்லா இது போல் உப்பி வந்ததுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 பக்கம் திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லைனா லோ ஃப்ளேம்லேயோ வச்சு பொரிச்சு எடுத்தோம்னா இது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், கிறிஸ்பியாக வராது. ஆனால் இது நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா இது சீக்கிரமாகவே கரிஞ்சு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், கலர் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கலர் நல்லா டார்க் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். அதுக்கப்புறம் எக்ஸஸ் ஆயிலெலாம் வெளியில் போனதுக்கப்புறம் நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். பார்க்கும்போதே அந்த கிறிஸ்பினஸ் தெரியுதில்ல, கலர்ஃபுல்லாக ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் நம்ம பொட்டேட்டோ பைட்ஸ் செஞ்சு எடுத்துடலாம்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்லேயும் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ, பபாய்.